ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஈடன் கார்டன் அண்ட் கிச்சன். இந்த குயினை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இவங்களை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். யார் வீட்டு பூனைனே தெரியாமல் எங்கள் வீட்டில் வந்து அடைக்கலமாச்சு. ஒரு மாதம் தனியாக இருந்துச்சு, அப்புறம் குட்டியை கூட்டிகிட்டு வந்துச்சு. இந்த அம்மாவும் குட்டியும் பண்ண அலப்பறைகள் வந்துட்டு சொல்லவே முடியாது. என் செடியெல்லாம் நிறைய கடிச்சிருச்சு. இருந்தாலும் அவங்க ரொம்ப பாதுகாப்பாக சேஃபாக எங்கள் வீட்டில் ஃபீல் பண்ணிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அவங்க பண்ணுற லூட்டியெல்லாம் எங்களுக்கு செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. இவங்க தூங்குகிற ஸ்டைலு, அம்மாவும் மகனும் போட்டுக்கிற சண்டை, அந்த குட்டி வந்து அவங்க அம்மாவை படுத்துகிற பாடு, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக இது மாதிரி ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் நாங்கள் வந்து அவனை பார்க்குறோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த குட்டி அவங்க அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்தும். அப்படி வாழை பிடிச்சி கடிக்கும், மேலேறி மிதிக்கும், செம்ம சண்டையாக இருக்கும். அப்படி ஒரு நாள் விளையாண்டுருந்தவன் போனவன் வரவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா இந்த அம்மா வந்து திடீர்னு வயிற்றை தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டா. எஸ், எகெயின் ஷீ இஸ் ப்ரெக்னென்ட். அப்புறம் தான் தெரிஞ்சுது பூனையை பற்றி. முதல்ல எங்களுக்கு தெரியல. எவ்ரி 3 months ஒன்ஸ் வந்து அது ப்ரெக்னென்ட் ஆகுமா, குட்டிகளை துரத்தி விட்டுருமா, ப்ரெக்னென்ட் ஆகுமா, குட்டிகளை துரத்தி விட்டுருமா. அட என்னடா இது வம்பா போச்சு. சரி, புள்ளத்தாச்சியாக போயிட்டாலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வா அப்படின்ட்டு திரும்ப இதுக்கு பால் வைக்க, சாப்பாடு வைக்க அப்படியே போச்சு. தேவைன்னா அவ்வளோ சண்டை போடுங்க எங்கிட்ட, அவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்ணு பாருங்க சாப்பாட்டுக்காக. நடக்கிறதுக்கு வழிவிடு. அலாரம் அடிக்கிற மாதிரி போ, வெளியில போ. திமிருடா உனக்கு. இந்த மாதிரி பிடிவாதம் பண்ணுறதாகட்டும். நான் ஊருக்கு போய் இந்த சமயத்தில் பக்கத்து வீட்டில் போய் ரூமுக்குள்ளே குட்டி போட்டு அவங்க எடுத்து கொடுத்துட்டுனே அது என்ன பண்ணுறன்னு தெரியாமல் அந்த குட்டிகளை காப்பாற்றுறதுக்காக அது தவிச்ச தவிப்பு அப்பப்பா சொல்லவே முடியாது. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. என்னென்னா இதில் எனக்கு வந்து நம்பவே முடியாத ஒரு விஷயம். நான் ஊருக்கு போயிட்டேன், அன்றைக்கி ஸ்டே பண்ணிட்டேன் அம்மா வீட்டில். வந்து எனக்கு கனவு வருது. இது வந்து குட்டி போட்ட மாதிரி. காலையில் வந்து என் ஹஸ்பண்ட்ட கேட்குறேன், வந்தானா பால் வச்சிங்களா, எப்படி இருக்குதுன்னு. குட்டி போட்டான், வயிறு குறைஞ்சிருச்சுனாரு. என்னால் சுத்தமாக நம்பவே முடியலைங்க. நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு கனவு வருது, இங்கே அதே டைமில் இது குட்டி போட்டிருக்கு. இதை பற்றி நானே இன்னும் ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு வீட்டில் போய் நீ குட்டி போடலாமா? உனக்கு இங்கே இடம் இல்லையா? எங்கே போனேன், எங்கே போய் குட்டி போட்டேன்? ஒன்றுமே தெரியாத மாட்டம் முழிச்சிட்டு இருக்கு. இதான் நான் பேசுறதை வந்து நல்லா புரிஞ்சுக்கும். டே எங்கே இருக்க அப்படின்னு வெளியில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துனா அப்படியே அப்படின்னு ஒரு சத்தம் கொடுத்தோம். நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கும். நான் திட்டுன்னா இந்த மாதிரி மல்லாக்கா படுத்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு ஆக்டிங் விடும். மொத்தத்தில் எனக்கு பொழுது ஜாலியாக போகுதுன்னு வைங்களேன். இதுக்கடையில் என் நெய்பருக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன். அவங்க ஒரு அட்டைப்பட்டியில் அந்த குட்டிகளை எடுத்து கொண்டு வந்துட்டு எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. சரி, நான் அவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிற கேப்பில் ஒரு 1 minute நாங்கள் இருக்கோம். அதுக்குள்ளே அந்த குட்டிகளை தூக்கிட்டு போய் கார் கடியில் வச்சிருச்சுங்க. கீச்சு மூச்சுன்னு ஒரே சத்தம். அதுக்கு ஒரு பயம். சரி, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். சரி, 3 குட்டிகளும் சேஃபாக வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. இனி கார் கடியில் எல்லாம் செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவங்க பண்ண கலபரத்தில் நான் வந்து மோட்ரு போட்டதை மறந்துட்டேன். வாட்டர் வந்து ஓவர்ஃப்ளோ அப்படி இங்கே வர ஆரம்பிச்சோம்னே இதுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. தண்ணினாவே பூனைக்கு ரொம்ப அலர்ஜி. வாசல் கழுவி விட்டாவே இது எங்கே இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடும். அப்போ இவ்வளோ தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி வந்தால் அந்த குட்டிகளை தூக்கிட்டு அது தவிச்ச தவிப்பு. நம்ம சொல்கிறது புரியுதா? டே இருடா, ஒன்றும் பயம் இல்லை, இருன்னா அதுக்கு என்ன கேட்கவா செய்து புரியவா செய்து, இருந்தாலும் தவிக்குது. சரி, இனியும் நம்ம கேமரா வச்சுட்டு இப்படி பக்கத்தில் இருந்துட்டு அதை சித்திரவதை செய்ய விரும்பலை. செட்டில் ஆகட்டும் அப்படின்ட்டு நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன். அதுக்குள்ளே அது பட்ட பாடு. சரி, இங்கேயோ கொண்டே சேஃபாக ஒழிச்சு வைக்கும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் உள்ளே போயிட்டேங்க. இது எல்லாமே என் நெய்பரும் பார்த்துட்டே இருந்தாங்க. ஆப்போசிட் வீட்டில் மாடியில் அவங்க வந்து ஒரு பழைய சோஃபா வந்து போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒவ்வொரு குட்டியாக தூக்கிட்டு போய் மொட்டை மாடிக்கு போயிருக்கு, எதிர்த்த வீட்டுக்கு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து 2 hours கழித்து நான் போய் பார்த்தா என்னால் கண்டுபிடிக்க முடியல. நான் அந்த சோஃபாக்குள்ளே தான் எங்கேயோ குட்டிகளை வந்து சேஃபாக வச்சிருச்சு. அவங்களுமே பார்த்து சொன்னாங்க. அப்புறம் மேடம் ரெகுலராக வருவாங்க, ரெகுலராக பால் குடிப்பாங்க, ரெகுலராக எதிர்த்த வீட்டு மொட்டை மாடிக்கு போவாங்க. சரி, அங்கே தான் இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சிடுச்சு. இதுக்கிடையில் இவங்களுக்கு வந்து உள்ளே வச்சு பால் கொடுக்க வேண்டிய கட்டாயம். ஏன்னா யாருன்னே தெரியாத இன்னும் 2 பேர் வந்தாங்க. இதுவெல்லாம் வந்துன்னா எப்படின்னா குட்டி போட்டு ஒரு 20 நாள் கழிச்சு எங்களுக்கு ஒரு டவுட்டு, 20 நாளில் இவ்வளோ பெரிய குட்டிகளாக இருக்குமா? அதுவும் இல்லாமல் அந்த குட்டிகளை ஒரு ஆஷ் கலரில் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தகப்பன் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இது வேறு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு, சரி வாங்கடா, எத்தனை பேர் வருவீங்களோ வாங்க எல்லாம் குடிங்க அப்படின்ட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு எங்கள் பையன் ஃபோன் பண்ணான், அம்மா ஹோல் ஃபேமிலி செட்டில்டு இன் அவர் கார் அப்படின்னு.
அவன் வந்து பைக்கு நிறுத்தோடனே கீச்சு மூச்சுன்னு ஒரு சத்தம். ஏன்னா முதல் குட்டி இப்படி தான் காருக்குள்ளே தான் போய் உட்காந்து ஒளிஞ்சு விளையாடுவான். அதே மாதிரி அவனுக்கு டவுட் ஆகி அந்த பேனட்டை நீக்கி பார்த்தா 3 பேரும் ஜாலியாக ஜம்முன்னு இதுக்குள்ளே இருக்காங்க. இல்லை, இவனுக்கு தான் லட்சணமாக இருக்குது. இது கடிச்சு கூட போகிறானுப்பா ஒயரு. உருப்படி ஆயிட்டானு வேறு 3 கொண்டாந்துருக்கான் பாருங்க. டேய் உரசுறாடா. அடிங்க டார்ச்சரிங்க. தலை தெரியுது பாரு. அவன் குட்டி மூஞ்சியா இருக்காங்க. குட்டி. ஆமா, ரொம்ப குட்டி மூஞ்சி. அம்மா வந்து காருக்கு வெளியில் இப்படி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. நாங்கள் எப்படா சாப்பாடு வைப்போம், பால் வைப்போம் அப்படின்ட்டு. நாங்கள் வச்சோமோ இல்லையோ அடுத்த செகண்ட் குடிச்சிட்டு அது கார் கடியில் போய் அலாரம் கொடுக்குங்க. எங்ககிட்ட காய்ச்சி மூச்சுன்னு கத்துறது. ஆனால் அந்த குட்டிகளை கூப்பிட்றது மியாவ் மியாவ் அப்படின்ட்டு ஒரு மாதிரி அம்மா கூப்பிடுற அவங்களோட லாங்குவேஜ் அதில் கூப்பிட்டு. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தராக வந்து நம்மளாம் இந்த பஸ்ஸுலேருந்து தாண்டுவோம், பஸ்ஸுலேருந்து இறங்குவோம்ல, அந்த மாதிரி ஏதோ இந்த வீடியோவை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாருமே விழுந்து சிரிப்போம். ஜன்னல்னு மேலேருந்து ஒவ்வொருத்தனா குதிக்கிறானுங்க. எங்கள் பையன் தான் பையன்டா எங்கள் கார் என்ன நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இப்படி செட்டில் ஆகிக்கிறீங்க அப்படின்ட்டு. குட்டிகளுக்கு இதை விட பாதுகாப்பான ஒரு இடம் இல்லைன்னு அது அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குது பாருங்கள். சரி உனக்கு உள்ளே என்னதான் பண்ணுவானுங்க அப்படின்னு ஒரு நாள் நைட் அடி நானும் பையனும் அழுங்க ஆப்பில் நீக்கி பார்த்துங்க பாருங்கள், பேட்ரி மேலே படுத்துருக்குறானுங்க. அழகிகளா? இவனுக்கு கண்ணு போல மச்சமா? ஏதோ கண்ணில் பிரச்சனையா? கிரீஸா? கண்ணில் இல்லைப்பா, அவனுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது தெரியுதா? ஒரு கண்ணு சின்னதாக இருக்கு பாரு. கண்ட இடத்துல வந்து இருந்தால் எப்படிடா? ஃப்ரீயாக வெளியில் இருக்க வேண்டியதானே? கண்ட இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கிறீங்க. இப்படிதான் படுத்திருப்பீங்களா? பயந்துட்டு இங்கே போயிட்டாரு. வெளிச்ச கண்டு கூசு, நமக்கே கண்டு கூசு. இதெல்லாம் பார்த்தேன். கேட்டிங்களா பையன் சொன்னதை? டார்ச் அடிக்காத கண்ணு கூசு பாவமா, எல்லாம் அவன் பண்ண வேலை தாங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு வந்து பாவம்னு சொல்லி நாங்கள் வீட்டில் இல்லாத சமயத்தில் கொஞ்சம் பால் எடுத்து ஊற்றிட்டான். அது நீட்டாக செட்டில் ஆகி இன்றைக்கி செகண்ட் டெலிவரி வரைக்கும் வந்து நிற்கிது. காலேஜுக்கு கிளம்பி போயிட்டான்னா நைட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் ஃபோனே அட்டன் பண்ண மாட்டான். ஆனால் இப்போது வந்தானுங்களா, பால் குடிச்சானுங்களா, வெளியில் இருக்கானுங்களா, உள்ளே இருக்கானுங்களா, நல்லா இருக்கானுங்களா அப்படின்னு மாறி எனக்கு ஃபோன் வேறு. அம்மாவா பால் குடிக்க வேண்டியது, கார் கடியில் போக வேண்டியது, ஒவ்வொருத்தனா கூப்பிட வேண்டியது. அவனுக்கு என்னமோ ஃப்ளைட்லேருந்து இறங்குற மாதிரி காருக்குலேருந்து ஜாலியாக வந்து இறங்கி குதிச்சு பால் குடிச்சிட்டு விளையாட வேண்டியது. என்னங்கடா நடக்குது எங்கள் வீட்டில், எங்கள் காருக்குள்ளே. ஆனால் ஒன்றுங்க, நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது நம்மளையெல்லாம் மிஞ்சிரும் போல் அம்மா பாசத்தில். அந்த 3 குட்டிகளை இறங்கி வந்தோடனே அவங்கள கடித்து முத்தம் கொடுத்து அவங்கள க்ளீன் பண்ணுறதாகட்டும், அதனால் முடியல. 3 குட்டிகளும் சேர்ந்து பாலை உறிஞ்சும் போது அதுக்கு சத்தே இல்லை பாருங்கள், அப்படியே தடுமாறி போயிடுது சில நேரங்களில். அதனாலேயே வந்து அதுக்கு நான் வந்துட்டு டைமுக்கு வந்து பால் வச்சிட்றேன். வெறும் பால் மட்டும்தாங்க குடிக்குது. இப்போ கட்டுப்படி ஆக மாட்டேங்குது எனக்கு. ஏன்னா 3 குட்டிகள் உறிஞ்சிறது வந்து இதுக்கு பத்த மாட்டேங்குது. அதனால் மிக்சியில் சாதத்தை நல்லா கொலையை அடித்து பால் தண்ணி எல்லாம் கலந்து வைக்கிறதுனால இப்போ வந்து 3 வேளை வைக்கிறேன், ஓரளவுக்கு தாங்குது. வருது போ சத்தம் போடக்கூடாது. எதுக்கு வைன்னு கத்துற? தள்ளிக்கோ, தள்ளுடா. கொஞ்சம் வேலை தான், கஷ்டம்தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது பாருங்கள், பாலை குடிச்சிட்டு குட்டிகளை இருந்து கூப்பிட்றது, இதுகிட்டேருந்து நிறைய நாங்கள் கற்றுக்கணுங்க. நிஜமாலுமே வாயில்லாத ஜீவன் குடும்ப சகிதமாக நம்மளை நம்பி வந்துருச்சு அப்படின்னு துரத்தி விடுறதுக்கு ஒரு மனசு இல்லாமல் நாங்களும் அப்படியே இதை வச்சு பார்த்துட்ருக்குறோம். அடுத்த 3rd டெலிவரியில் மீட் பண்ணலாம். இதுக்கு அப்பா ஒருத்தர் இருக்காங்க, இந்த ஆஷ் கலருக்கெல்லாம் எங்கள் பையன் சொல்லுவான், அம்மா எனக்கு அவன் மேலே தான் ஒரு சந்தேகம்மா. அவன் இப்போ கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிக்கிறான். ஆமாம், துரத்தி விடுவான், அப்புறம் திரும்ப வந்து அப்படியே தொடர்கதை. இவள் ஒரு தொடர்கதை. பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க.